ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு நியூ ப்ரிப்ரேட்டர் சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போன்னு கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் ஃபஸ்ட்டு மேட்டிக்கை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மேட்டிக்கில் வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் 10,000 வந்து மேட்டிக்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் நான் கெஸ் பண்ண மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேட்டிக் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா லைக் 7.7% கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பம்ப் ஆயிருக்கு. ஸோ ஹால்ட் கைன் சீசன் ஆரம்பிச்சுன்னு சொன்னேன். அண்ட் லாங் எடுக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாள் பொறுமையாக ஹோல்டு பண்ணிட்டு ப்ரைஸ் இன்னும் பயங்கரமாக பம்ப் ஆனதுக்கப்புறமா விற்றுட்டு அண்ட் நெக்ஸ்ட்டு நீங்கள் வேறு கைன் நியூஸ் தேட ஆரம்பிச்சிருங்க. ஸோ மேட்டிக் வந்து பார்த்திங்கன்னா நான் பர்சனலாக விற்றுட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு இன்றைக்கி நம்ம வீடியோவில் கண்டென்ட் என்னென்ன பற்றி பார்க்கணுன்னா, ஏடாவை பற்றி நான் கொஞ்சம் பேச போகிறேன். அண்ட் SPX ஸ்வைப், ஆக்சுவலாக இந்த காயினை பற்றி நான் ஆல்ரெடி ட்விட்டரில் வந்துட்டு நீங்கள் ட்விட்டரில் என்னை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். இந்த காயினை பற்றி ஒரு ட்வீட் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருந்தேன். இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா $2 கிட்ட போயிடுச்சு. ஓகே காய்ஸ், ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்வைப் இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வந்து இப்போது ஒரு காயின் வந்து பார்த்திங்கன்னா $1 கீழே இருந்து $1 ரீச் பண்ணா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே லாங் டைம் எடுக்கும். ஆனால் இந்த காயினை பாருங்கள், கிட்டத்தட்ட ½ சென்ட், அதாவது ½ சென்ட்னா $1/2 30 ரூபா 40 ரூபா அந்த ரேஞ்சில் இருந்து இந்த காயின் இப்போ 2020 ஜூன்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த காயின் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ இந்த காயினோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா $2. அதாவது ஷார்ட் டேர்மில் அதிகமான ப்ரைஸில் போன காயின் இந்த காயின் தான் வந்து பார்த்திங்கன்னா சொன்னோம். அண்ட் இந்த நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காயின் மார்க்கெட் கேப்பில் போய்ட்டு இந்த காயினை பற்றி நீங்கள் அடித்து பார்த்திங்கன்னா ஒரு எந்தெந்த நியூஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காயின் வந்து ப்ரைஸ் மேலே போயிருக்கு, அந்த எந்தெந்த நியூஸ்னால இந்த காயின் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கீழே போயிருக்குன்ட்டு. ஸோ இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா இப்போ $2 கிட்ட வந்துச்சு. அண்ட் 20% வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. அண்டு வந்து பார்த்திங்கன்னா August 10, 2020 இயர்லி, அதாவது நாளைக்கு இல்லை முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அவங்களோட ஒயிட் பேப்பர் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதனால தான் வந்து இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா லைக் ஹையஸ்ட் ப்ரைஸ் போய்ட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து கடைசியாக லெஜண்ட் காயின் செயின்லிங்க். ஆக்சுவலாக நான் வந்து பார்த்திங்கன்னா செயின்லிங்கை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஹால்ட் காயின் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா செயின்லிங்க் வெறும் $550 கிட்ட தான் இருந்துச்சு. நான் அந்த டயத்தில் அந்த காயினை வாங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கீழே டவுன் ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் அந்த காயினோட சார்ட்டே பார்த்தாலே தெரியும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த காயினோட ப்ரைஸ் கொஞ்சம் டம்ப் ஆச்சு. ஸோ கொஞ்சம் டம்ப் ஆகிட்டு அதுக்கடுத்து நான் போச்சு அப்படி விற்றுலான்னு சொல்லிட்டு பண்ணேன். அப்போ கடைசியில் பார்த்தா $630 கிட்ட நான் விற்றுட்டேன். ஆனால் இப்போ தான் தெரியும் நான் பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். இன்ன வரைக்கும் நான் அந்த காயினை ஹோல்ட் பண்ணேன். என்னோட காசு அப்படியே நான் டபுள் பண்ணியிருப்பேன். பிகாஸ் இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா $937 வந்து பார்த்திங்கன்னா இப்போ போயிருக்கு. அண்ட் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா பை சைன்லேயே தான் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தாலும் தெரியும் கிளியரான அப் ட்ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காயின் போயிருக்கு. அண்ட் இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் டேர்ம்லேயே அதோட ஆல் டைம் ஹை வந்து ட்ரேட் பண்ணிச்சு. ஓகேவா? ஸோ இதோட ஆல் டைம் ஹை வந்து பார்த்திங்கன்னா $1,200 தாண்டி இருக்குது ஆக்சுவலாக August 8. பட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஆல் டைம் ஹை வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் $650 கிட்டே இருந்துச்சு. அண்ட் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காயின் அதோட ஆல் டைம் ஹையை வந்து பார்த்திங்கன்னா பிரேக் பண்ணியிருக்கு. சும்மா சொல்லக்கூடாது, இந்த காயின் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா 3 போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதுக்கடுத்து வந்து ஏதாச்சும் ஒரு காயினில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி ப்ராஃபிட் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஏடா கார்டோஸ் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல காயின். பிகாஸ் இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா SPX மாதிரி $1 போக அதிகமாக சான்ஸ் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரம் எப்படின்னு கேட்டிங்கன்னா 18 August அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேக்கிங் ரிவார்ட்ஸ் அந்த இதை அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ தட் நிறையா பேர் வந்து ஏடாவை வாங்கி பேசிவ் இன்கமாக ஹோல்டு பண்ணி ஸ்டேக் பண்ணி வைப்பாங்க. ஸோ ஏடா கார்டோஸை எப்படி ஸ்டேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு தனியாக வீடியோ இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதாங்க இந்த ஆல்ட் காயின் நியூஸ் உள்ள வீடியோ. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஐ இன்வெஸ்டட் இன் அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டட் சீரியஸை வந்து பார்த்திங்கன்னா நான் 3rd காயின் போட போகிறேன். ஸோ அந்த 3rd காயின் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எனக்கு ஏதாச்சும் ஒரு காயின் சஜஸ்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த காயினை பற்றி நான் ரிசர்ச் பண்ணிட்டு அந்த காயினை நான் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த காயினை பற்றி நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு ரொம்பவுமே ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்குன்னு கேட்டிங்கன்னா மேட்டிக்கு. ஸோ மேட்டிக் எதுக்காக நான் சொன்னேன்னா மேட்டிக் வந்து பார்த்திங்கன்னா 10% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஏடா கார்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேக்கிங் ரிவார்டுக்காக லைக் கண்டிப்பாக இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா பம்ப் ஆகும். அண்ட் SPX வந்து ஒயிட் பேப்பர் ரிலீஸ் பண்ணுறாங்க. அண்ட் இந்த காயின் நீங்கள் ஆல்ரெடி ட்விட்டரில் ஃபாலோ பண்ணி வாங்கி போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இனி யாரும் உங்கள் காசு அப்படி கிட்டத்தட்ட டபுள் பண்ணிக்கலாம். அண்ட் செயின்லிங்க் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதோட போகாதுன்னு நினைக்கிறேன். இப்போ 937 வந்துட்டு $1000 வந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு $2000 கூட வர அதிகமாக சான்ஸ் இருக்குது. பிகாஸ் டெஃபி வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளூம் ஆகிட்டுருக்கு. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் இன்வெஸ்டர் சீரிஸ் போடுறேன். அண்டு நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா 200 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறாங்க. ஸோ ரீச் பண்ண உடனே ஸ்பெஷல் வீடியோ ஏதாச்சும் நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு தேங்க்ஸ்.